தேவன் எங்கள் அரணும் கோட்டையுமானவர். தேவனுக்குள் நாங்கள் நித்தமும் மேன்மை பாராட்டுவோம். தேவனுடைய நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம். உன்னதத்திலிருந்து தேவன் தம்முடைய ஆவியை எங்கள் மேல் ஊற்றியிருக்கிறார். வனாந்திரமான என் வாழ்வு வயல்வெளியாகும். நான் செழிப்படைவேன். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து தேவன் என்னை தூக்கி எடுத்தார். என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து கிருபையினாலே என்னை இரட்சித்திருக்கிறார். என் சாபமெல்லாம் இயேசு கிறிஸ்து நீக்கிவிட்டார். என் வாழ்க்கையில் இதுவரை காணாத உயர்வுகளை காண்பேன். தேவன் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். எனக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துகிறார். தேவன் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவுக்காக நான் படும் கஷ்டங்கள் ஒன்றும் நஷ்டமாவதில்லை. தேவன் எனக்கு துணை நின்று எல்லா கஷ்டங்களையும் எனக்கு லாபமாக மாற்றுகிறார். என் கைகளின் பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். கடினமாய் உழைக்க தேவன் பலன் தருகிறார். நல்ல போராட்டத்தை போராட தேவன் எனக்கு உதவி செய்கிறார். நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுவேன். எல்லாவற்றிலும் முந்த தேவன் எனக்கு ஞானத்தையும் அபிஷேகத்தையும் தருகிறார். தேவன் என்னை வேகமாய் செயல்பட வைப்பார். நான் எல்லாவற்றிலும் ஜெயிப்பேன். தேவன் என்னை நினைத்திருக்கிறார். அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார். தேவன் என்னை புது சிருஷ்டியாக்கி இருக்கிறார். பழையவைகளை ஒழிய பண்ணுகிறார். என்னை தொடருகிற பிரச்சனைகளை தேவனே ஒழிய பண்ணுகிறார். தேவன் எனக்கு புது ஜீவனை தருகிறார். தேவன் எனக்கு தீர்க்காயுசை கட்டளையிடுகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன், ஆமேன்.